எல்.ஆர். ஈஸ்வரி என்பவர் தமிழ்நாட்டின் திரைப்பட பின்னணி பாடகி ஆவார். 1958ஆம் ஆண்டிலிருந்து திரைப்படங்களில் பாடி வருகிறார். இவர் பல மொழிகளில் ஆயிரக்கணக்கான பாடல்களை பாடியுள்ளார். இவர் இயற்பெயர் இலூர் து மேரி ராஜேஸ்வரி. இவர் பிறப்பு 7 டிசம்பர் 1939. இவர் பிறந்த இடம் சென்னை. இலூர்து மேரி ஈஸ்வரி பரமக்குடி அருகே இளையான்குடி என்ற ஊரை பூர்வீகமாக கொண்ட அந்தோணி தேவராஜ், ரெஜினா மேரி நிர்மலா ஆகியோருக்கு சென்னையில் பிறந்தார். இவரது தாயார் எம்.ஆர். நிர்மலா ஜெமினி ஸ்டுடியோவில் குழு பாடகியாக இருந்தவர். ஈஸ்வரியின் இயற்பெயர் இலுது மேரி ராஜேஸ்வரி. எழும்பூரில் உள்ள மாநில பெண்களில் உயர்நிலைப் பள்ளியில் படித்தார். இளம் வயதிலேயே தந்தை 36 வயதில் இறந்துவிட்டார். அமல்ராஜ் என்ற தம்பியும் எல்.ஆர். அஞ்சலி என்ற தங்கையும் இவருக்கு உள்ளனர். இவரது திரை வாழ்க்கை மனோரமா 1954 படத்திற்காக எஸ்.வி. வெங்கட்ராமன் இசையமைப்பில் இன்ப நாளிலே இதயம் பாடுதே என்ற பாடலை ஜிக்கி குழுவினருடன் பாடினார். அப்பாடலில் தாய் நிர்மலாவுடன் இணைந்து ஈஸ்வரியும் சேர்ந்து பாடினார். அன்று முதல் இவரும் குழு பாடகியானார். முதலில் தனியாக பாடும் வாய்ப்பு நல்ல இடத்து சம்பந்தம் 1958 திரைப்படத்துக்காக கே.வி. மகாதேவனின் இசையமைப்பில் இவரே தான் அவரே என்ற பாடலை பாடினார். இதுவே இவரது முதற் பாடலாகும். 1961இல் வெளிவந்த பாசமலர் திரைப்படத்தில் இவர் பாடிய வாராயோ தோழி வாராயோ என்ற பாடல் இவருக்கு பரவலான புகழை தேடித்தந்தது. பாடல் இது இன்றும் திருமண விழாக்களில் ஒலிக்கும் பாடலாகும். இழந்த பழம் முத்து குளிக்க வாரியா, தட்டித்து கை கைவிட்டும், நதியே மதுவானல் பல பாடல்களை பாடியுள்ளார். நீண்ட இடைவெளிக்கு பிறகு 2011ஆம் ஆண்டு சிலம்பரசன் நடித்த ஒஸ்தே திரைப்படத்தில் கலசலா கலசலா என்ற பாடலை பாடியதில் மீண்டும் பிரபலமானார். இப்பாடல் வெளியான சில நாட்களிலே அதிகமானோரை சென்றடைந்தது. அடுத்த ஆண்டு தடையறத்தக்க படத்தில் நான் பூந்த மல்லிடா என்ற பாடலை பாடினார். இவர் சமீபத்தில் விக்டரி படத்திற்காக கைலாஷ் கெருடன் எக்கா நின் மகளே நானுக்கே என்ற கன்னட பாடலையும் பாடியுள்ளார். இதுவும் சிறந்த பாடலானது. 2013இல் ஆர்யா சூர்யா படத்தில் டி. ராஜேந்திரனுடன் இணைந்து தகடு தகடு என்ற இணைப்பாடலை பாடினார். 2014இல் பரத்வாஜ் இசையமைத்த அதிதி திரைப்படத்தில் ஜெய்ப்பூரில் பாடலை பாடினார். 2020ஆம் ஆண்டில் நயன்தாரா நடித்த திரைப்படமான மூக்குத்தி அம்மன் படத்திற்காக ஆதிகுத்து என்ற பாடலையும் பாடியுள்ளார்.